வணக்கம். நான் தான் சௌமியா. என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, என்னோட வெயிட் லாஸ் ஜர்னி தான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். ஸோ, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர் ரெசிபியோட நான் வந்திருக்கேன். அந்த ரெசிபி வந்து உண்மையிலே அல்டிமேட்டா இருந்தது. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இன்னைக்கு டே 19ஓட ரொட்டீன். ஸோ, 48 டேஸ் வெயிட் லாஸ் சேலஞ்ச் இன்னைக்கு டே 19. ஸோ, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு காலையில ஃப்ரைடே. ஸோ, ஃப்ரைடேன்றதுனால காலையில கொஞ்சம் ஹெவி ஒர்க் அதிகமா இருந்தது. அண்ட் அதே மாதிரி நான் இன்னைக்கு வந்து காலேஜ் போற வேலை இருந்தது. ஸோ, நான் படிச்சு முடிச்சு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நான் 2016ல முடிச்சேன். அண்ட் இப்ப தான் போய் நான் வந்து என்னோட டிகிரி சர்டிஃபிகேட் வாங்க போலாம் அப்படின்னு நான் கிளம்புனேன். அண்ட் காலையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா நான் வந்து எங்க அப்பா கூட போயிட்டேன். அதனால என்னால காலையில ரொட்டீன் வந்து அந்த அளவுக்கு ஷேர் பண்ணிக்கவே முடியல. ஸோ, காலையில நார்மலா எப்பயும் போல வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அண்ட் 2 தோசை எடுத்துக்கிட்டேன். அண்ட் வெளிய போறதுனால, அதுவும் டைம் இல்லாததால நான் வந்து வீட்ல நார்மலா நம்ம இட்லி, தோசைலாம் சாப்பிடுவோம்ல. ஸோ, அந்த தோசை அண்ட் சாம்பார். ஸோ, இதான் காலையில சாப்பிட்டுட்டு நான் கிளம்புனேன். அண்ட் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு நான் போயிட்டு அந்த டிகிரி சர்டிஃபிகேட்ட வாங்கிட்டு வந்தேன். ஸோ, இருக்குமோ இல்லாம போயிடுமோன்னு சொல்லிட்டு செம்ம டவுட்டோட தான் போயிருந்தேன். நெறைய பேர் வந்து எந்த காலேஜ் முடிச்சீங்க? அண்ட் எங்க படிச்சீங்க? நெறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ, நான் வந்து பாண்டிச்சேரியில தான் படிச்சேன். அண்ட் யூஜி பார்த்தீங்கன்னா, பாரதிதாசன் கவர்மெண்ட் உமன்ஸ் காலேஜ் அண்ட் பிஜி பார்த்தீங்கன்னா, காஞ்சி மாமுனிவர் அ அதுவும் வந்து பாண்டிச்சேரி தான். ஸோ 2மே இங்க தான் முடிச்சேன். அத வாங்கிட்டு அதுக்கப்புறம் மதியம் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்ல போயிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டேன். ஸோ ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, ஒரு நார்மலா ஒரு பிஸியான டேல வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பா நமக்குன்னு தனியா டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் வந்து வண்டியில போயிட்டு வந்தேன்னா, எனக்கு பேக் பெயின் வரும். ஸோ கொஞ்சம் ரொம்ப தூரம் போயிட்டு வரேன் அப்படின்னா, கொஞ்சம் கழுத்துலாம் வலிக்கிற மாரி இருக்கும். ஸோ அதனாலயே வந்து ம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பேன். ஸோ, அந்த டைம்ல வேற எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ, நீங்க வந்து அந்த வலியோட மத்த வேலையிலயும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப டயர்ட் ஆயிடுவீங்க. ஸோ, அதனால உங்களுக்கு அந்த டைம கொஞ்சம் குடுத்துக்கோங்க. ஸோ, அதான் நான் சொல்றேன். அண்ட் காலையில எப்பயும் போல நான் வந்து எம்ப்டி ஸ்டொமக்ல தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் நைட்டு சோக் பண்ணி வச்சிருக்க வெந்தயம், ட்ரை கிரேப்ஸ் இத சாப்பிடுறது. ஸோ, இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணிட்டுருந்தேன். ஸோ, லாஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா, நான் கருப்பு கவுனி அரிசியில புட்டு செய்றேன் சொல்லியிருந்தேன். ஸோ, அந்தோட கன்டினியூட்டியா தான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா, நான் 2 அரிசி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கருப்பு கவுனி அரிசியும், அது கூட வந்து கார அரிசின்னு சொல்லுவாங்க. நார்மலா கார அரிசியில புட்டு செய்யும்போது டேஸ்ட்டா இருக்கும். பட் ஆனா கருப்பு கவுனி அரிசி சேர்த்து செஞ்சா எப்படி இருக்கும்னு ஒரு ட்ரைக்காக தான் நான் பண்ணேன். பட் ஆனா நீங்க பண்ண போறீங்க அப்படின்னா, ஒண்ணு கருப்பு கவுனி அரிசி இல்லன்னா கார அரிசி 2யும் வந்து தனித்தனியா செஞ்சு பாருங்க. டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. பட் இருந்தாலும் என்ன மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. பட் ஆனா கார அரிசி சீக்கிரமா ஊறிடுச்சு. கருப்பு கவுனி அரிசி வந்து நல்லா வந்து மெல்லிசா இருக்கும். பட் ஆனா ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அத. அதனால நீங்க நல்லா ஊற வைங்க. ஸோ ஊற வச்சுட்டு நைட் ஊற வச்சுட்டு காலையில ப்ரிப்பேர் பண்ற மாரி பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சு. பட் இருந்தாலும் அரைக்கும்போது சின்ன சின்னதா இந்த கருப்பு கவுனி அரிசி மட்டும் அரைப்படல. ஸோ லைட்டா மைல்டா அது இருந்தது. பட் ஆனா சூப்பரா இருந்துச்சுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருந்தது. ஸோ இத நல்லா வாஷ் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா ஒரு ஃபில்டர்ல நீங்க ஃபில்டர் பண்ணிடுங்க. ஸோ நார்மலா நம்ம அரிசி புட்டுலாம் எப்படி செய்வோமோ அதே மெத்தட் தான். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு ஃபில்டர்ல இந்த மாரி வடிகட்டி வச்சுட்டீங்கன்னா, தண்ணி ஃபுல்லா ட்ரை ஆயிடும். ஸோ தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நீங்க வந்து ஒரு டவலோ இல்ல வந்து ஏதாவது ஒரு நல்ல ட்ரையான கிளாத்ல போட்டுட்டு, நம்ம வந்து இத வந்து காய வைக்கணும். ஸோ நீங்க ஃபேன் காத்துல காய வைங்க. ஏன்னா வந்து ரொம்ப ட்ரை ஆகக்கூடாது. அந்த ஈரப்பதம் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாரி ஈரப்பதம் இருக்கணும். பட் ஆனா அது வந்து அரைப்படும்போது ஒண்ணோட ஒண்ணு ஒட்டாம வரணும். ஸோ இதுதான் வந்து மெத்தட். அரைக்கும்போது மாவா அதாவது ஒண்ணோட ஒண்ணு ஒட்டாம உதிரி உதிரியா வரணும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தட ஃபாலோ பண்றோம். ஸோ கொஞ்ச நேரம் ஃபேன்ல வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 20 மினிட்ஸ் வச்சிருந்தேன். ஸோ மத்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஈரமாவும் இருக்கணும். பட் ஆனா தண்ணி வந்து சொட்டக்கூடாது. ஸோ அதான் மெத்தடு. ஸோ அத வந்து ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நீங்க அந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணீங்கன்னா, உங்களுக்கு மாவு வந்து இந்த மாரி அரைபட்டு வராது. ஸோ அரைக்கும்போது ஒண்ணோட ஒண்ணு ஒட்டாம இந்த மாரி உதிரியா இருக்கும். பட் ஆனா ஈரப்பதமும் இருக்கும். அண்ட் லைட்டா வந்து அந்த கருப்பு கவுனி அரிசி மட்டும் அரைப்படாம அங்கங்க ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸா இருந்தது. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்ப நான் இது கூடயே வந்து உப்பும், ஏலக்காவும் போட்டுக்க போறேன். நீங்க வந்து உப்பு தண்ணி தெளிக்கிறீங்கன்னா, தெளிச்சுக்கோங்க. எனக்கு வந்து பயமா இருந்தது. நான் உப்பு தண்ணி சப்போஸ் தெளிச்சு அது வந்து ஈரமா ரொம்ப கொழ கொழன்னு ஆயிட்டா என்ன பண்றது? சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் மாவுலயே வந்து ஒரு கல்லுப்பு கொஞ்சமும், ஒரு 3 ஏலக்காவும் போட்டுக்கிட்டேன் ஃப்ளேவர்க்காக. ஸோ போட்டு எப்பயும் போல மாவு அரைக்கிற மாரி அரைச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேன். அ இது செய்ய போறோம்னா, நம்ம அந்த தேங்காய் போட்டா தான் அது வந்து அழகா வரும். ஸோ நான் வந்து பார்த்ததுல அப்படிதான் பண்ணாங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டு, அடியில வந்து அந்த ஜல்லடை மாரி போட்டுட்டு, ஒரு லேயர் வந்து நான் தேங்காய் போட்டுக்கிறேன். ஸோ நீங்க வந்து இந்த இந்த
புட்டு குழா இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்தில் ஒரு கிளாத்து போட்டு நீங்கள் அரிசி மாவை அரைச்சதை அப்படியே வேக வச்சு எடுத்து தேங்காய் வெல்லம் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். ஏன் சொல்கிறேன்னா, ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இது இருக்காதுல்ல. ஸோ அதனால் கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு லேயர் வந்து நான் மாவு போட்டுக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி குழா புட்டு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு லேயர் வந்து தேங்காய், ஒரு லேயர் வந்து மாவு, அடுத்த லேயர் வந்து தேங்காய், அதுக்கு மேலே மாவு, தேங்காய் 2 இது மட்டும் போடுங்க. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன்னா, குட்டி குட்டியாக இருந்தால் அழகாக இருக்குமேன்னு நினச்சிட்டு போட்டேன். பட் ஆனால் அது அந்த அளவுக்கு வந்து செட் ஆகவே இல்லை. ஸோ கொஞ்சம் மாவு இருந்ததுன்னா அது வந்து கொட்டிக்குது. ஸோ கொஞ்சம் லேயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அடியில் தேங்காய், நல்லா மாவு போட்டுட்டு மேலே தேங்காய். ஸோ அது ஒன்று போட்டிங்கனாலே சூப்பராக உடையாமல் அழகாக வரும். நான் அடுத்த இது போட்டேன், அது நல்லா வந்தது. ஸோ இதாங்க மெத்தடு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் மாவு, கொஞ்சம் தேங்காய் மாவு அந்த மாதிரி போட்டதால் மாவு வந்து நல்லா கட்டியாகலை. ஸோ கேப் நடுவில் நிறையா இருந்ததுனால அது கொஞ்சம் உதிரி உதிரியாக கொட்டுற மாதிரி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஸோ மாவு போட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு 20 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு ஸ்டீம் பண்ணுங்கள். ஸோ நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டேன்னா, அடியில் தண்ணி வச்சு அதை கொதிக்க வச்சுட்டேன். ஸோ தண்ணி நல்லா ஸ்பீடாக இருக்கும்போது நீங்கள் இது வச்சிங்கன்னா இது கீழே உழுந்துரும். ஏன்னா நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன்னா, அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த மேலே இருக்கிற புட்டு அப்படியே கீழே உழுந்து போச்சு. ஏன்னா நம்ம ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது போல். அந்த தண்ணி வந்து அந்த ஸ்டீம் வெளியே போக முடியாமல் அந்த மேலே இருக்க அந்த குழாயே கீழே உழுந்து போச்சு. ஸோ அதனால் நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா 20 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து புட்டு ரெடி ஆகிடும். ஸோ சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணதால் ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சுங்க அது செய்யும்போது. நம்ம வந்து சரியோ தப்போ ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கற்றுக்குவோம். அதுதான் மெத்தடு. ஸோ நம்ம வந்து ஃபெயிலியரை பார்த்து வருமோ வராதோ, வராது நமக்கு நம்ம செய்ய வேணாம் அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படாதீங்க. ஒரு மிஸ்டேக் நம்ம பண்ணால் தான் அடுத்தது அந்த மிஸ்டேக் பண்ணவே மாட்டோம். அது எதுவாக இருந்தாலும் சரி, லைஃபாக இருந்தாலும் இதுதான் வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம். செஞ்சு பார்ப்போம் தப்பாக வருதா, ஸோ அடுத்த தடவை திருத்திக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் லேயர் வந்து கொட்டிக்கிச்சுங்க. ஏன்னா மாவு வந்து கொஞ்சமாக இருந்ததால் கொட்டிக்கிச்சு. அடுத்தது ஓரளவுக்கு வந்து உடையாம தான் வந்தது. ஸோ என்னது இது உடஞ்சி வருது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இதை நீங்கள் அப்படியே முழுசாவா வாயில் வைக்க போகிறீங்க, எப்படி இருந்தாலும் இதை மிக்ஸ் பண்ணி தானே சாப்பிட போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து சீரியஸாக நல்லாவே இருந்ததுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து கார அரிசியில் இந்த மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முதுகு வலி, பீரியட்ஸ் டைமில் வரும்ல, ஸோ இடுப்பு வலி, ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கும். அந்த அரிசியில் அவ்வளோ உங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குது. கருப்பு கவுனி அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சுகர் லெவலெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், விக்கிமாமாக்கு சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. ஓகே, அவங்ககிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸை இதையே முடிச்சிட்டேன். ஸோ உண்மையாகவே நல்லா இருந்தது. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக திரும்ப நான் வந்து செஞ்சு பார்த்தேன். பட் ஆனால் இந்த தடவை நல்லாவே வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் லேயர் வந்து தேங்காய், அதுக்கு அடுத்தது ஃபுல்லாக மாவு போட்டேன். ஆனால் இதுக்கு நடுவில் எப்படி தேங்காய் வந்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. நான் மேலேயும் அடியில் தேங்காய் போட்டு மாவு போட்டு வச்சுருந்தேன். திரும்ப மேலே ஒரு லேயர் தேங்காய் போட்டிருந்தேன். அவ்வளவுதான். பட் ஆனால் இது எப்படி வந்தது எனக்கு இது வரைக்கும் கன்ஃபியூஷனாகவே இருக்குது. நான் தேங்காய் நடுவில் போடவே இல்லை, எப்படி வந்தது அப்படின்ட்டு. பட் ஆனால் அடுத்த தடவை போடும்போது உடையாமல் அழகாக நீட்டாக வந்தது. ஸோ நான் சொன்னேன்ல, ஸோ ஃபர்ஸ்ட் தடவை நம்ம மிஸ்டேக் பண்ணால் அடுத்த தடவை வந்து கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால, ஸோ தோல்வியை வந்து எப்பயுமே வந்து ஏற்றுக்கணும். ஸோ அதுலேருந்து நல்ல ஒரு விஷயத்த கற்றுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து தத்துவத்தோடு இன்றைக்கி வந்து இதை முடிச்சுக்கலாம். ஸோ இது முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட வந்து நான் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு நான் நடுவில் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன். அப்போ வந்து மக்கானா இருக்குல்ல, ஸோ நம்ம லோட்டஸோட சீட்ஸ், ஆமாம், அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காகவே என்ன பண்ணேன்னா புட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் போனேன். ஸோ இது வாங்க மட்டும்தாங்க போனேன். ஸோ இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
50 கிராம்ஸ் வந்து 90 ருபீஸு. அண்ட் பார்க்குறதுக்கு வந்து பாப்கார்ன் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இதில் 90 ருபீஸ் இருக்குது 50 கிராம் சொல்லிட்டு நான் இன்னொரு இது எடுத்து பார்த்தா அதில் வந்து 80 ருபீஸ் தான் போட்டிருந்தது. ஓகே அப்படின்ட்டு. பட் ஆனால் இவ்வளோ கம்மியான குவான்டிட்டி, பட் ஆனால் வந்து ப்ரைஸ் வந்து அதிகம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டால் கிடையவே கிடையாது. அண்ட் ஸோ அதை வந்து நான் வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நான் என்ன பிராண்ட் காஃபி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, இந்த ஷாப்பில் தான் வாங்குவேன். இந்த லியோ காஃபி அப்படின்னா. ஸோ இங்கே 3 வெரைட்டி இருக்கும். அதில் எது வேணுமோ நான் அதை வந்து இங்கேயே கிரைண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா, பார்க்கறதுக்கு பாப்கார்ன் மாதிரி தான் இருந்தது. டேஸ்ட் எப்படி இருக்குன்றதுக்காக வீட்டில் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி பார்த்தேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா, கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது பேக்கெட்குள்ளே வந்து ரொம்ப நமுத்து போன மாதிரி, அதாவது ரொம்ப கிறிஸ்பியாலாம் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஓகே அதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதில் வந்து ஒரு உப்பு, காரம் எந்த டேஸ்ட்டுமே இல்லை. அப்படியே ப்ளைனாக நம்ம அவல் சாப்பிட்டா அப்படி இருக்கும். அவல் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே கம்மி டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு பேனில் போட்டு ஓகே இதை ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு அப்பயும் அப்படி தாங்க இருந்தது. ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு பாப்கார்னே சாப்பிட்டு போயிடலாம். சோளம் வாங்கிட்டு வந்து அதை பொரிச்சு அதை சாப்பிட்லாம். வேணால் இது வந்து கேரமைல் பண்ணி அது கூட சாப்பிட்லாம். லைட்டாக வெல்லம் போட்டு அதை வந்து நல்லா பாகு மாதிரி காய்ச்சி அதில் இதை கோட் பண்ணி கூட சாப்பிட்லாம். பட் ஆனால் அதெல்லாம் ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து சாப்பிட்டோமா எடுத்து போட்டோமா அப்படின்ட்டு வேலை ஸ்நாக்ஸ் பண்ணால் அப்படி தான் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி. ஸோ இது கூடவே நான் வந்து ஆக்டிவ் பாப்கார்ன் வாங்கி வந்தேன். தன்யாஸ்ரீ வந்து பாப்கார்ன் கேட்டிருந்தா. ஸோ ஓகேன்னு சொல்லிவிட்டு அவளுக்கு வந்து பாப்கார்ன் பொரிச்சேன். ஸோ பாப்கார்னுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து பட்டர், சால்ட் எல்லாமே இருக்கும். பட் ஆனால் நம்ம நார்மலாக கார்ன் வாங்கி பொரித்து சாப்பிட்டா நிறைய கிடைக்கும். ஸோ 80 ருபீஸ்க்கு வந்து நிறைய குவான்டிட்டி இருக்கும். இது ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் ஹெல்த்தி வைஸ் பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது தான். பட் இருந்தாலும் காஸ்ட் அதிகம். ஸோ என்ன கேட்டிங்கன்னா, அந்த எப்பயாச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம். ஸோ எப்பயாச்சும் உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தோன்றப்போ சாப்பிட்லாம். மற்றபடி வந்து ரெகுலரெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் என்னோடய ஃபீட்பேக். ஏன்னா அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து தன்யாவுக்கு வந்து கார்னும், எனக்கு வந்து இந்த மக்கானாவும் எடுத்துக்கிட்டேன். இது என்னது? இது என்னது? இது என்னது? இதுவும் பாப்கார்ன் மாதிரி தான். இது ரெண்டுத்துல எது டேஸ்டா இருக்கு சொல்லு. எது டேஸ்டா இருக்கும்? தன்யஸ்ரீக்கு பாப்கார்னும் எனக்கு வந்து அந்த மக்கானாவும் 2 பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பட் ஆனால் எனக்கு பாப்கார்ன் தாங்க பிடிச்சிருந்தது. கொஞ்சம் வந்து அதுலேருந்து எடுத்தும் சாப்பிட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி விலாக் உங்களுக்கு ஓரளவுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாளைக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸோட உங்களை நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் தென் டேக் கேர் அண்ட் சேஃபாக இருங்க. பாய்.